ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளை, உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் நடத்தி கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த சாயப்பா உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு தானே என்னிடம் கேட்டாய். கண்டிப்பா உன் நம்பிக்கையை நிஜமாக்கும் விதமாக தான் நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். எப்போ நல்லது நடக்கும், எப்போ நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்காகவே உனக்கான நல்லது அனைத்தையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை உருவாக்க வந்திருக்கேன். உனக்கு உதவி செய்கிறது போல நடிச்சு, கையை பிடிச்சி தூக்கி நிறுத்துவது போல நடிச்சு உன்னை கீழே தள்ளிவிட்ட மனிதர்கள் இந்த பூமியில ஏராளம் என்பது எனக்கும் தெரியும். நீ கவலைப்படாத. நீ நினைச்சதை விட ஆழமான அர்த்தம் உன் வாழ்க்கையில மறைஞ்சிருக்கு. சில சமயங்கள்ல யார் உனக்கு துரோகம் செஞ்சதா நினைச்சியோ, யார் உனக்கு கெட்டது செஞ்சாங்க நினைச்சியோ, அதன் மூலமாக தான் உன் வாழ்க்கையில ஒரு புது எழுச்சியவே நான் தொடங்கி வைக்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ சந்திச்ச மனிதர்களும் அவர்கள் உனக்கு செய்த துரோகங்களும் கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் எந்த விதத்திலும் உன்னை கீழே தள்ளிவிட முடியாது. அவங்க உனக்கு எதிராக செஞ்சதெல்லாம் உனக்கு சக்தியாக ஆற்றலாக மாறப்போகுது. பல பேருடைய உண்மை முகத்தை நீ கஷ்டம் வரும்போது புரிஞ்சுக்கிட்டதானே. நீ நம்பிய மனிதர்களின் முகமூடி கலண்டு விழுந்தது தானே. ஆனால் அது அப்போதைக்கு உனக்கு வழியாக இருந்தாலும் அந்த விஷயம் தெளிவும் புரிதலும் உனக்குள்ள வெளிச்சத்தை கொடுத்துருச்சு. துரோகி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பாதையிலிருந்து நீ விலகுவதற்கு அதுதானே காரணமாக இருந்தது. மொத்தத்துல எல்லா இருட்டையும் நீ ஒளியாக மாத்திக்கிட்டு வெளியே வா. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு மனசு உடைஞ்சு போகாம அத்தனை பேரையும் கடந்து வர தயாராகு. இந்த சாயப்பா உன் பக்கம் உனக்கு துணைய ஆதரவா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. உன்னை கீழே தள்ளிவிட்ட இடத்திலிருந்தே உயர்த்தி என் அருளால உனக்கான நல்ல நிலைமையை நான் அமைச்சு கொடுப்பேன். எந்த விதத்திலும் நீ தோத்து போகவோ துவண்டு போகவோ நான் விட்டுட மாட்டேன். உன்னை உயர்த்தி உனக்கு வலிமையை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு தருவேன். உனக்காக பரம்பரையாக கோடி கோடியாக சொத்து சேர்த்து வைக்க யாரும் இல்லை. உன்னை பார்த்துக்கவும் அன்பு செலுத்தவும் கவனிக்கவும் உனக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கவும் இங்கே பெருசாக யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். உனக்காக நீயே உழைச்சி நீயே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி வாழக்கூடிய நீ ஒருபோதும் மனம் தளர்ந்து போகக்கூடாது. யார் உன்னை பிடிச்சி கீழே தள்ள நினைச்சாலும் இந்த சாயப்பா உன் கையை பிடிச்சி உயர்த்தி காட்டுவேன். என் அருளின் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை இனி யாராலும் தள்ளிவிட முடியாது என் செல்லமே. உன் உழைப்பையும் யாராலும் மறைக்க முடியாது. உன் வெற்றியை யாராலும் தடுக்கவும் முடியாது. உன்னை தாழ்த்த நினைத்த மனிதர்கள் கண் முன்பாகவே உன்னை உயர்த்தி அவர்களை வியந்து பார்க்கும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் தலை நிமிர்ந்து தைரியமா நில்லு. நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி தரேன். நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் இன்றோடு முடிவடைஞ்சு போயிடுது. நீ எதிர்நோக்கிய நன்மைகள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீயும் எந்த துன்பத்தையும் நினைச்சு கோபப்படாம குறை சொல்லாம அதையே உனக்கு சாதகமாக பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகு. உன்னுடைய அமைதியும் பொறுமையும் கண்டிப்பா உன்னை பாதுகாக்கும். இனி வரப்போற காலம் எல்லாம் உனக்கு சிறப்பான வருங்காலமாக வசந்த காலமாக இருக்க போது. உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உனக்கு மிகப்பெரிய பலனை நான் கொடுப்பேன். உன் மனசுல வரக்கூடிய சந்தேகங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் தூக்கி போடு. உன் வாழ்க்கையில நான் ஒரு புது ஆரம்பத்தை கொடுப்பேன் என் செல்லமே. என்னதான் உன் வாழ்க்கையில நன்மைகள் நடக்க தாமதமானாலும் ஒருபோதும் தடுக்கப்படாது. கூடிய சீக்கிரம் என் அருளால உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்லபடியா நன்மையாக நான் நடத்தி முடிக்கிறேன். உனக்கு ஒளியாக நின்று நான் வழிகாட்டும் போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும், சிறந்ததே நிகழும்னு நம்பு. உன் வாழ்க்கை ஆரம்பமான இடம் எவ்வளவு இருளாக இருந்தாலும் அதிலிருந்து ஒளி எழுப்பக்கூடிய சக்தியாக இந்த சாயப்பா இருப்பேன். சில பேர் உன்னை புரிஞ்சுக்காம உனக்கு நடந்த விஷயங்களை தெரிஞ்சுக்காம உன்னை ஏதாவது ஒரு விதத்துல குறை சொல்லிக்கிட்டும் குற்றம் சுமத்தி கொண்டும் இருப்பார்கள். ஆனா அவங்க சொல்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ உன் வாழ்க்கையில சோர்ந்து போயிடக்கூடாது. யார் உன்னை தடுக்க நினைத்தாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்க தயாராகு. கனவுகளை தாண்டி உன் வாழ்க்கையை நனவாக்கி உனக்கான வெற்றியை தர இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? மற்றவங்க உன்னை குறை சொல்லி பேசினா கூட நீ யாருக்கும் பதில் சொல்லாதே. உன் சாதனை தான் அவர்களுக்கான பதிலாக இருக்கணும்.
நீ யாருடைய நிழலிலும் இல்லாமல் யாரையும் நம்பி எதிர்பார்த்து இருக்காம உன் சொந்த முயற்சியால சுய உழைப்பால வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நீ வாழ்க்கையில முன்னேறி நல்லபடியாக வாழ்வதற்கும் இந்த உலகத்தை வெல்வதற்கும் இந்த சாயப்பா உனக்கு துணையா இருப்பேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போல நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். வளர்ச்சிங்கிறது ஒரு விதையின் பயணம் போலதான். ஒரு விதை முளைக்கணும்னா அது மழை, வெயில், புயல், காத்து என அனைத்தையும் தாண்டி கடந்து வரும்போதுதான் மரமாக உயர்ந்து நிற்க முடியும். அதே போலதான் உன் வாழ்க்கையும் ஒரு தொடர்ந்த ஓட்டம். நீ வேகமா ஓடுனினா ஜெயிக்க முடியாது. தொய்வே இல்லாம தோர்ந்து போகாம ஒரு இடத்துல நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் முன்னேற்றத்தின் ரகசியம். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்க உன் சிந்தனைகள் வளருது, உன் மனசு பலப்படுது, பக்குவப்படுது. இப்படியே நம்பிக்கையோடு நீ தொடர்ந்து நடந்து போகும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிருவே என் செல்லமே. இந்த சாயப்பாவும் உன் கூட உனக்கு துணையா இருக்கும்போது கண்டிப்பா உன் முயற்சிகள் எதுவும் வீண் போகாது. நேரங்காலம் வரும்போது உன் வாழ்க்கையில நிச்சயம் ஒளி பரவும். உன்கிட்ட இருந்து விலகி போனதும் நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்காம போனதுன்னு எல்லாத்தையுமே உன் நல்லதுக்காக மட்டுமே இந்த சாயப்பா செஞ்சிருக்கேன். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உன்னை வலிமையாக்கக்கூடிய அந்த தீக்கற்றி புயல் போலதான் இருந்திருக்கு. அதாவது தங்கத்தை நெருப்பில் போட்டு சுடும்போது எப்படி அது தூய்மையான தங்கமாக மாறுமோ அதே போல உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவிக்கும் போதுதான் தீயில் வடிகட்டப்பட்ட பொன்னாக இப்போ மாறி ஜொலிக்கிறாய் என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது, உனக்கான எல்லா விஷயங்களையும் சரி செய்ய சமாளிக்க நான் இருக்கும்போது நீ யாரையும் பழிவாங்கும் எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்காதே. எப்போதும் நம்பிக்கை மட்டும் உன் மனசுல இருந்தா போதும். இருளான இரவுகளை எல்லாம் தாண்டி உனக்கான விடியலை வெளிச்சமாக கொடுக்க இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது அதற்கேற்றால் போலதான் உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடக்க போகுது. இரவோட இரவாக அனைத்தையும் சரி செஞ்சு நாளை விடியலை உனக்கான நல்ல விடியலாக, உனக்கான வெற்றி விடியலாக, உனக்கான மாற்றம் வரும் நாளாக மாற்றி தரப்போறேன். உன்னுடைய வலியையும் வேதனையும் போக்கி உன் வாழ்க்கையில உன்னை 100,000 மடங்கு அழகாக்கி காட்ட போறேன். என் அருளால இனி எல்லாமே நல்லபடியா நடக்கும். போட்டி மனப்பான்மையிலிருந்து விடுவித்து உனக்கான பொறுமையை கொடுத்து உன்னை அமைதியாக்கி உன் வாழ்க்கையில வெற்றி மட்டுமே கிடைக்கும்படி இந்த சாயப்பா செய்ய போறேன். அடுத்தவனை ஜெயிக்கணும், அடுத்தவனை மிஞ்சணும்னு நினைச்சினா அது உன் மன அமைதியை கெடுத்துரும். அதனால உன் பாதையில உனக்கான பாதையிலேயே போய் நீ வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஜெயிக்கணும்னு முயற்சி செய். நான் உன் கூடவே இருந்து உனக்கான மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பேன். அன்பையும் அமைதியையும் அள்ளி கொடுத்து உனக்கான அழகான வாழ்க்கையும் கூட நான் அமைச்சு தருவேன். எல்லாரையும் நேசி, உன் அன்பை எல்லாருக்கும் கொடு. அப்போதுதான் நீ உண்மையான, உயர்வான, சிறப்பான, வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் மன அமைதியே உனக்கான மகிழ்ச்சிக்கான விஷயமாக மாறும்படி நான் செய்கிறேன். என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன் மனதில் இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் குழப்பங்களையும் போக்கி, இரவோடு இரவாக அனைத்து இருளையும் போக்கி உனக்கான வெளிச்சமாக, ஒளியாக, நல் விடியலாக நாளைக்கு உன் பக்கத்தில் வந்து நான் நிற்க போகிறேன். எப்போதும் உன் சிந்தனையில் தூய்மை இருக்கட்டும். நல்ல சிந்தனைகளோட நல்ல மனசு சுத்தமாக நீ இருக்கும்போது உன் பாதையில் எந்த இருளும் வரவிட மாட்டேன் என் செல்லமே. என் அருளால் உன்னை வழி நடத்தி உன் உழைப்புக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்ற நல்ல பலனை கொடுக்க போகிறேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நடத்துவேன்.